வணக்கம் and welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்னோட ஃப்ரிட்ஜ் டூர் வீடியோ தான் நான் உங்களுக்கு காட்ட போறேன். நான் என்னோட ஃப்ரிட்ஜ்ல ரொம்ப மினிமலான திங்ஸ் தான் வச்சிருப்பேன். அது வந்து ஏன் மினிமலான திங்ஸ் வச்சிருக்கேன், அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் நான் வந்து எப்படி எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிருக்கேன் அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல வெறும் 20% பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்க. மிச்சம் இருக்க 80% பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. என்னோட வீடியோஸை பிடிச்சு பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. சோ தட் நான் இதே மாதிரி கண்டென்ட் கொடுக்கறதுக்கும் இதை விட பெட்டரான கண்டென்ட் கொடுக்கறதுக்கும் எனக்கு ரொம்ப என்கரேஜிங்கா இருக்கும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. சோ அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். சோ வாங்க டிலே பண்ணாம நம்ம ஃப்ரிட்ஜ போய் பார்க்கலாம். இது பாத்தீங்கன்னா சாம்சங் ஃப்ரிட்ஜ் வித் 3 doors. இந்த 2 டோரும் பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ். இது கீழே இருக்கிறது வந்து டிரா மாதிரி, இது வந்து ஃப்ரீசர் செக்ஷன். சோ இந்த டோர்லயே பாத்தீங்கன்னா வந்து வாட்டர் டிஸ்பென்சர் இருக்கு, வாட்டர், கியூப் ஐஸ், கிரஷ்ட் ஐஸ் 3 ஆப்ஷன் இருக்கு. சோ இதுக்கு உண்டான ஃபில்டர் வந்து ஃப்ரிட்ஜ்க்குள்ள இருக்கு. இப்போ நம்ம டோர் ஓபன் பண்ணி உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த மெயின் செக்ஷன் பாத்திரலாம். அதுல பாத்தீங்கன்னா இந்த ஓரத்துல இருக்கிறது இதுதான் வந்து ஐஸ் மேக்கர். இதுல இருந்து தான் வந்து நமக்கு தண்ணி, கிரஷ்ட் ஐஸ், கியூப் ஐஸ் எல்லாமே வரும். நான் வந்து ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்ப மினிமலான திங்ஸ் தான் வச்சிருப்பேன். எது எது ஃப்ரிட்ஜ்ல வைக்கணுமோ அதாவது மட்டும் நம்ம வச்சா போதும். தேவையில்லாதது நம்ம வாங்கிட்டு வர்றது எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரிட்ஜ்ல டம்ப் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஸோ நான் என்னென்ன வச்சிருக்கேன்னு ஃபர்ஸ்ட் காட்டிட்டு எது எதெல்லாம் ஃப்ரிட்ஜ்ல வைக்கணும், எது எதெல்லாம் வைக்கிற அவசியம் இல்லை அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் மேல இருக்க ஷெல்ஃப்ல வந்து எக் வச்சிருக்கேன். இங்க ஐஸ் மேக்கர் இருக்கிறதுனால வந்து எப்பவுமே வந்து கூலா இருக்கும். இங்க வந்து டோஃபு இருக்கு. அதுக்கு அடுத்த ரோல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிளாஸ் கண்டெய்னர்ல நான் வந்து தேங்காவை வந்து துருவி இதுல போட்டு வச்சிருக்கேன். ஸோ சமைக்கும் போது பாத்தீங்கன்னா ஈஸியா இருக்கும் எடுத்து சமைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு கிளாஸ் பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா வந்து கட் பண்ண ஆனியன், தக்காளி, அப்புறம் லெமன், அந்த மாதிரி கட் பண்ண ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி இதுல போட்டு வச்சுப்பேன். சம்டைம்ஸ் வந்து இங்க கிடைக்கிற ஆனியன் வந்து ரொம்ப பெருசா இருக்கும். ஸோ ஒரு முழு ஆனியனை வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. அதுக்காக இந்த மாதிரி பாக்ஸ்ல போட்டு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பார்ட்ல பாத்தீங்கன்னா வந்து லெஃப்ட் ஓவர்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன். மோஸ்ட்லி என்னோட ஃப்ரிட்ஜ்ல லெஃப்ட் ஓவர்ஸ் இருக்காது. ரேர் சிச்சுவேஷன்ஸ்ல மட்டும்தான் இருக்கும். அது வந்து நான் இந்த செக்ஷன்ல வச்சிருப்பேன், அதாவது ஐஸ் மேக்கருக்கு கீழே. ஸோ அது சில்லுன்னு இருக்கும், சீக்கிரமா கெட்டு போகாது. இதுக்கு கீழ் ரோல பாத்தீங்கன்னா இது வந்து இட்லி மாவு. இது வந்து நான் அரைச்சு வச்சு வேற ஒரு கண்டெய்னர்ல நான் புளிச்சதுக்கு அப்புறமா நான் வேற ஒரு கண்டெய்னர்ல மாத்தி வச்சுப்பேன். ஸோ இப்படி மாத்தி வைக்கிறதுனால எனக்கு வந்து ரொம்ப நாள் நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு இருக்கு. நான் இந்த வாட்டி அரைச்ச மாவு பாத்தீங்கன்னா சிகப்பரிசியில அரைச்சிருக்கேன். இதே மாதிரி நான் வந்து டிஃப்ரெண்டா அரைப்பேன். ஒரு வாட்டி வந்து கைக்குத்தல் அரிசியில, ஒரு வாட்டி ஒயிட் ரைஸ்ல அரைப்பேன், ஒரு வாட்டி குதிரைவாளியில அரைப்பேன். இந்த மாதிரி மாத்தி நான் சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பேன் அரைக்கிறது. அதுக்கப்புறம் இதே ரோல இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்த பாக்ஸ்ல நான் வந்து இது வீட்லயே செஞ்ச தயிர் இந்த மாதிரி டப்பால போட்டு வச்சுப்பேன். ஸோ இது ஒரு 3 to 4 நாள் வரும். அதுக்கப்புறமா திரும்ப பொறையூத்தி நான் எடுத்து வச்சுப்பேன். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா இஞ்சி வந்து சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேன். இது டீ போடுறதுக்கு. ஸோ நம்ம டீ போடும்போது எடுத்து பீல் பண்ணி அதெல்லாம் பண்ணிட்டு இருக்க தேவையில்லை. ஸோ நான் பீல் பண்ணி வாஷ் பண்ணி ட்ரை பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சுப்பேன். ஸோ நம்ம டீ போடும்போது எடுத்து தட்டி நம்ம போட்டுக்கலாம், ஈஸியா இருக்கும் அதுக்காக. அதுக்கப்புறம் இந்த சின்ன கிளாஸ் கண்டெய்னர்ல பாத்தீங்கன்னா மணத்தக்காளி வத்தலை வந்து நான் பொடி பண்ணி வச்சிருக்கேன். மணத்தக்காளி வத்தலை வந்து லைட்டா நெய்ல வறுத்துட்டு அது வந்து மிக்சியில போட்டு ஜஸ்ட் பொடி பண்ணி வச்சிருக்கேன். இதுலயே உப்பு இருக்குன்றதுனால எக்ஸ்ட்ரா உப்பெல்லாம் ஆட் பண்ண வேணாம். இது வந்து சூடான சாதத்துல இந்த பொடியை போட்டு நெய் போட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இது வந்து நான் வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் சாப்பிட்ற மாதிரி பார்த்துப்பேன். அது போக வந்து எனக்கு எப்போ வயிறு அப்செட்டா இருக்க சமயத்துல இது சாப்பிடுவேன். இல்ல முன்னாடி நாள் வந்து ஹெவியா சாப்பிட்டுருக்கோம் அப்படின்னா அடுத்த நாள் வந்து இது சாப்பிடுவேன். ஸோ தட் வயிறு வந்து ஃப்ரீயா லைட்டா இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவோம். அதுக்காக தான் இது.
இதே மாதிரி நீங்க வந்து சுண்டக்காய் வத்தல கூட செஞ்சு சாப்பிடலாம். அதுக்கப்புறம் அது கீழே இந்த மாதிரி 2 ட்ரா இருக்கு. இந்த ட்ரால பாத்தீங்கன்னா நான் வந்து கருவேப்பிலை, புதினா அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் தான் இதுல வச்சிருப்பேன். இந்த மாதிரி ஒரு ஜிப்லாக் பேக்ல டிஷ்யூவை ரேப் பண்ணிட்டு நான் வந்து கொத்தமல்லி இலையை வந்து நான் இந்த மாதிரி வச்சிருக்கேன். இது வந்து வாஷ் பண்ணி வச்சா எனக்கு ரொம்ப நாள் வரல, அதனால நான் இதை ஃபாலோ பண்றேன். இப்படி வைக்கிறதுனால எனக்கு வந்து ரொம்ப நாள் வருது. அதுக்கப்புறம் ஒரு ஜிப்லாக் பேக்ல பாத்தீங்கன்னா கருவேப்பிலை, இது வந்து நான் வாஷ் பண்ணி வச்சுப்பேன். இது வந்து நல்லா தான் இருக்கு. எனக்கு வாஷ் பண்ணிட்டு ட்ரை பண்ணிட்டு எடுத்து இந்த மாதிரி ஜிப்லாக்ல போட்டு வச்சுப்பேன். அதுக்கப்புறம் இது வந்து பச்சை மிளகா, இதுவும் வந்து அதே மாதிரி வாஷ் பண்ணிட்டு ட்ரை பண்ணிட்டு நான் வந்து ஜிப்லாக்ல போட்டு வச்சுப்பேன். அதுக்கப்புறம் அவகாடோஸ், இப்போ வந்து நிறைய அவகாடோ வாங்கிட்டேன் அப்படின்னா ஒரு 2 மட்டும் எடுத்து வெளியில வச்சு பழுக்க வச்சு நான் வச்சுப்பேன். 2 வந்து காயாவே இருக்கும். எனக்கு எப்ப தேவையோ அப்ப எடுத்து நான் பழுக்க வச்சு வச்சுப்பேன். அதுக்கப்புறம் இந்த சைட் ட்ரால பாத்தீங்கன்னா இந்த வாரத்துக்கான தேவையான காய்கறிகள்லாம் இந்த பாக்ஸ்ல தான் வச்சிருப்பேன். மோஸ்ட் ஆஃப் த வெஜிடபிள்ஸ் வந்து நான் வாங்கிட்டு வந்த உடனே வந்து தண்ணியில உப்பு மஞ்சள் பொடி போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். நான் வந்து எந்த கவர்ல வாங்கிட்டு வரனோ அதே கவர்ல நான் போட்டு வச்சுப்பேன். துணிப்பை கூட யூஸ் பண்ணலாம். நான் இன்னும் ட்ரை பண்ணதில்லை. அது வந்து என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். ஃபியூச்சர்ல ட்ரை பண்ணலாம்னு இருக்கேன். அதே மாதிரி காய்கறிகள் வந்து எக்ஸ்ட்ராவா வாங்க மாட்டேன். இந்த வாரத்துக்கு எவ்வளவு தேவையோ அது மட்டும் தான் நான் வாங்கிப்பேன். ஸோ தட் நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இந்த ட்ரால பாத்தீங்கன்னா நான் வந்து வால்நட் வச்சிருக்கேன். நட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மெயினா ஹோல்சேல் கிளப்ல வாங்குவோம். குவான்டிட்டி வந்து நிறைய வரும். ஸோ அதனால நம்ம சீக்கிரமா காலி பண்ண முடியாதுன்றதுனால இவ்வளோ குவான்டிட்டியும் வெளியே வச்சோம் அப்படின்னா வந்து கொஞ்ச நாள்லயே வந்து எண்ணெய் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அதனால நான் வந்து எவ்வளோ தேவையோ அது மட்டும் எடுத்து ஒரு டப்பால போட்டு வச்சுட்டு மிச்சத்தெல்லாம் இந்த மாதிரி நான் ஃப்ரிட்ஜ்ல வச்சிருவேன். இதுவும் அந்த மாதிரி ஐட்டம் தான். ஃபிளாக் சீட், இதுவுமே வந்து எந்த பேக்கெட்லாம் ரெஃப்ரிஜரேட் ஆஃப்டர் ஓப்பனிங்னு போட்டிருக்கோ அதெல்லாம் நான் வந்து ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா நான் ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ணுவேன். இதே ட்ரால பாத்தீங்கன்னா ஒரு பார்ட்டிஷன் இருக்கு. அதுக்கு இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மாவு ஐட்டம்ஸ், கொஞ்சம் மில்லட்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன். இதெல்லாம் ரொம்ப நாள் வெளியில இருந்தா வந்து அந்த மாவு வந்து கொஞ்சம் பழைய ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். அதனாலதான் நான் ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்கேன். இல்லைன்னா இதையுமே நான் வெளியில தான் வைப்பேன். அதுக்கப்புறம் இந்த சைட் ஆஃப் டோர் செக்ஷன்ல பாத்தீங்கன்னா நான் வந்து இந்த மேல் ரோல ஃபுல்லா வந்து சீஸ், பட்டர், பன்னீர் அந்த மாதிரி ஐட்டம்ஸ், மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன். இது வந்து மெக்சிகன் ரெசிபிஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ற சவர் கிரீம். இது வந்து பன்னீர். இது வந்து நம்ம ஆல்டில வாங்கின ஐரிஷ் பட்டர். ஆல்டில வந்து ஆக்சுவலா அன்சால்டட் ஐரிஷ் பட்டர் கிடைக்கல. சால்டட் ஐரிஷ் பட்டர்ல நெய் காய்ச்சினா நல்லா இருக்காது. நான் ஒரு வாட்டி தெரியாம காய்ச்சிட்டேன் சால்டட் பட்டர் வாங்கிட்டு வந்து. அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி மணலா வராம எண்ணெய் மாதிரி வந்தது. ஸோ அதனால இது வந்து நான் பட்டர் வந்து பட்டரா சமைக்கிறதுக்கு மட்டும் இது யூஸ் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் இது வந்து அன்சால்டட் பட்டர். இது வந்து நெய் காய்ச்சறதுக்கெல்லாம் நான் இது யூஸ் பண்ணிப்பேன். இது வந்து பிராம்ஸ்ல இருந்து வாங்குறது. இது வந்து இங்க ஒரு லோக்கல் ஃபார்ம்ல இருந்து கிடைக்கிற பட்டர். அங்கதான் நாங்க பால், பட்டர், இந்த மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நாங்க அங்கதான் வாங்குவோம். ஸோ இதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா நான் கிரீம் சீஸ் வச்சிருக்கேன். இது வந்து ஒரு ரெசிபி ட்ரை பண்றதுக்காக நான் வாங்கி வச்சிருக்கேன். அடுத்த ரோல பாத்தீங்கன்னா வந்து இந்த ஃபர்ஸ்ட்ல வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கப்புறம் வால்நட் வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு டப்பால போட்டு வச்சுட்டு மிச்சம் இருக்கிறதெல்லாம் தான் நான் அந்த கவர்ல வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் மேப்பிள் சிரப். இது வந்து ஓட்ஸுக்கு மெயினா யூஸ் பண்ணுவோம். ஓட்ஸுக்கு வாஃபில் ஏதாவது பண்ணோம்னா அந்த மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் எப்பவுமே ரெகுலரா இருக்கிற ஐட்டம் வந்து பீனட் பட்டர். இது வந்து ஓட்ஸுக்கெல்லாம் நான் போட்டு சாப்பிடுவேன். இது வந்து என்னோட ஃபேவரட். அதனால இது எப்பவுமே ரெகுலரா வாங்குற ஐட்டம். இதுக்கு பின்னாடி இருக்கிறது பாத்தீங்கன்னா ஆல்மண்ட் பட்டர். இது வந்து ரெகுலரா வாங்க மாட்டோம், ஒன்ஸ் இன் அ வைல் வாங்குவோம். இந்த கீழ் ரோல பாத்தீங்கன்னா பால். இது வந்து ஹோல் மில்க். இது வந்து ஹோல் மில்க் 1 கேலன்ல கிடைக்கும். இந்த மாதிரி 2 வீக்ஸ் எக்ஸ்பைரி இருக்கும். இது வந்து லோக்கல் ஃபார்ம்ல இருந்து வருது. ஸோ அதனால நாங்க அங்கதான் இந்த பால், இங்க இருக்க பட்டர், இது எல்லாமே வந்து அந்த கடையில தான் வாங்குவோம். இந்த பக்கம் டோர்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் சாசஸ்லாம் இருக்கு. மற்ற குசின் ரெசிபிஸ்க்கெல்லாம் வந்து யூஸ் பண்ற மாதிரியான சாசஸ். இது வந்து கொஞ்சம் ரேரா யூஸ் பண்ணுவோம். அதனால அந்த சாசஸ் எல்லாமே வந்து இங்க வச்சிருக்கேன்.
அதுக்கப்புறம் அடுத்த ரோல பாத்தீங்கன்னா இங்க ஐஸ் மேக்கர் இருக்கிறதுனால இங்க கம்மியான ஸ்பேஸ் தான் இருக்கும். இது வந்து கோகனட் வாட்டர், பாட்டில் கோகனட் வாட்டர். இது கிட்டத்தட்ட நம்ம இளநீர் குடிச்ச மாதிரியே இருக்கும். அதனால இது வந்து சம்மர் டைம்ல மெயினா நாங்க வாங்குவோம். அப்புறம் யூஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு 2 மட்டும் எடுத்து ஃப்ரிட்ஜ்ல வச்சு சில்லுன்னு குடிப்போம். ஸோ அதனால 2 மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கீழ் ரோல பாத்தீங்கன்னா இது எம்டியா தான் இருக்கு. இது ரொம்ப குட்டியா இருக்குன்றதுனால எனக்கு எதுவும் ஃபிட் ஆகல. ஸோ இப்போதைக்கு இது வந்து எம்டியா தான் வச்சிருக்கேன் நான். அவ்வளவுதாங்க. இதுதான் என்னோட மினிமலான ஃப்ரிட்ஜ் டூர். இப்ப தக்காளி எல்லாம் பாத்தீங்கன்னா நான் ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்க மாட்டேன், வெளியில தான் வச்சிருப்பேன். எனிவேஸ் வாரத்துக்கு ஒரு வாட்டி காய்கறிகள் வாங்க போறோம். ஒரு வாரத்துக்கு கண்டிப்பா தக்காளி வெளியில வச்சா கெடாது. நீங்க வந்து இன்கேஸ் பல்கா வாங்குறீங்க அப்படின்னா மட்டும் ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ணா போதும். தேவையில்லாம எல்லாத்தையும் கொண்டு வந்து ஃப்ரிட்ஜ்ல வச்சு டம்ப் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அதே மாதிரி ஃப்ரூட்ஸ் பாத்தீங்கன்னா ஆப்பிள், ஆரஞ்சு, மோஸ்ட் ஆஃப் த ஃப்ரூட்ஸ் வந்து நீங்க ஃப்ரிட்ஜ்ல வைக்கணும்னு அவசியமே கிடையாது. ஆப்பிள், ஆரஞ்சு, பைனாப்பிள், முலாம்பழம் அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து ஃப்ரிட்ஜ்ல வைக்கவே வேணாம். வெளியில வச்சாலே உங்களுக்கு 1 week to 2 weeks ரொம்ப நல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜ்ல வைக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் பாத்தீங்கன்னா பெரிஸ், ப்ளூபெரிஸ், ஸ்ட்ராபெரிஸ் அந்த மாதிரி கொஞ்சம் டெலிகேட்டா இருக்கிற ஃப்ரூட்ஸ் மட்டும் தான் ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ணா போதும். அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ்மே பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியா ஸ்கின் இருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம வெளியில வச்சுக்கலாம். ஸ்குவாஷ், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வெரைட்டி எல்லாம் வந்து நம்ம வெளியில வச்சுக்கலாம். அதுவும் ஃப்ரிட்ஜ்ல வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி நம்ம ஊறுகாய் வெரைட்டிஸ் கூட, நம்ம இந்தியன் ஊறுகாய் வெரைட்டிஸ் கூட நம்ம ஃப்ரிட்ஜ்ல வைக்க வேண்டியது இல்லை. அந்த ப்ரிசர்வேட்டிவ்காக தான் வந்து ஆயில், சால்ட் எல்லாம் ஆட் பண்ணிருக்காங்க. நம்ம வெளியிலவே வச்சு சாப்பிடலாம், ஒன்றும் கெட்டெல்லாம் போகாது. இந்த மாதிரி எது ஃப்ரிட்ஜ்ல வைக்கணுமோ அது மட்டும் நம்ம வச்சா போதும். எல்லாத்தையும் கொண்டு வந்து டம்ப் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஸோ இவ்வளவுதான் ஃப்ரிட்ஜ். அடுத்தது நம்ம ஃப்ரீசர் செக்ஷன் பார்க்கலாம். ஸோ இங்க கீழே இருக்கிறது தான் ஃப்ரீசர். இந்த மாதிரி ஒரு ட்ரா மாதிரி இருக்கும். இது நம்ம வந்து ஓபன் பண்ணோம்னா, ஃப்ரீசர் ஓபன் பண்ணதும் இந்த மாதிரி ட்ரா மாதிரி இருக்கும். 2 ட்ரா இருக்கும். மேல இருக்க ட்ரால பாத்தீங்கன்னா இந்த பக்கம் கொஞ்சம் ஷ்ரிம்ப், அப்புறம் ஃபிஷ் எல்லாம் இருக்கு. சாம்ஸ் கிளப்ல இந்த அர்ஜென்டைன் ரெட் ஷ்ரிம்ப் கிடைக்குது, வைல்ட் காட். இது வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்க யூஎஸ்ல இருந்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த பக்கம் வந்து கொஞ்சம் சீஸ் எல்லாம் வச்சிருக்கேன். இது வந்து மொசரல்லா சீஸ். இது வந்து நான் இவ்வளோ சீஸ் வாங்க மாட்டேன் குவான்டிட்டி. ஒரு வாட்டி கெட் டுகெதர் பிளான் பண்ணி அது கேன்சல் ஆயிடுச்சு. அதனால அது கெட் டுகெதருக்கு சமைக்கிறதுக்காக வாங்கினது, அது மீந்து போச்சு. அதனால நான் ஃப்ரீசர்ல வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஷெடார் சீஸ். இது வந்து ஆம்லெட் யூஸ் பண்ணுவேன், அதுக்காக வச்சிருக்கேன். ஃப்ரிட்ஜில் வச்சா கெட்டு போயிடும். ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுறதுனால நான் வந்து இந்த மாதிரி பிளாக் சீஸ் வாங்கிட்டு ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரீசர்ல போட்டுருவேன். அதுக்கப்புறம் இது பார்மெசான் சீஸ். இது வந்து பாஸ்தா பண்றதுக்காக யூஸ் பண்ணுவேன். இதுவுமே வந்து பிளாக்கா வாங்கிட்டு ஃப்ரிட்ஜ்ல வச்சோம்னா கெட்டு போயிடும் சீக்கிரமா. அதனால நான் ஒன்ஸ் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா நான் ஃப்ரீசர்ல எடுத்து போட்டுருவேன். அதே மாதிரி சீஸ் வாங்கும் போது நான் மோஸ்ட்லி பிளாக் சீஸ் தான் வாங்குவேன். இப்ப ஷ்ரெட்டட் சீஸ் வாங்கினீங்கன்னா அதுல வந்து ஷ்ரெட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த கிளம்பா ஃபார்ம் ஆகாம இருக்கிறதுக்காக ஆன்டி கேக்கிங் ஏஜென்ட் வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. அது வந்து விச் இஸ் நாட் குட் ஃபார் ஹெல்த். அதனால நான் ஷ்ரெட்டட் சீஸ் மோஸ்ட்லி வாங்க மாட்டேன். மோஸ்ட்லி இல்லை, வாங்கவே மாட்டேன். இந்த மாதிரி பிளாக் சீஸ் தான் வாங்கி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டம்ஸ். இது வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த மிளகா பொடி, சாம்பார் பொடி, அந்த மாதிரி ஐட்டம்ஸ். இது வந்து மணத்தக்காளி வத்தல். இது வந்து ரொம்ப நாள் ஆச்சு கொண்டு வந்து, அதனால நான் ஃப்ரீசரில் வச்சுருக்கேன், இல்லைன்னா வெளியில் தான் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் இங்கே கிடைக்கிற சில மசாலா பொடி பேக்கெட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக கிடைக்கும். இப்போ ஜிஞ்சர் பொடியெலாம் வந்து இவ்வளோ பெருசு நம்ம யூஸே பண்ண மாட்டோம். அதனால நான் யூஸ் பண்ணுறதை மட்டும் எடுத்து வெளியில் வச்சுட்டு மற்றதெல்லாம் வந்து ஃப்ரீசரில் வச்சுப்பேன். இது வந்து சாட் மசாலா. இது வந்து 2 பேக்கெட்டாக கிடைச்சிது, எனக்கு சின்ன பேக்கெட் கிடைக்கல. அதனால ஒரு பேக்கெட் மட்டும் வெளியில் வச்சுட்டு இன்னொரு பேக்கெட் நான் ஃப்ரீசரில் வச்சுருக்கேன். ஃப்ரீசரில் இந்த மாதிரி பொடி வகைகள்லாம் வச்சோன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ரொம்ப நாளைக்கு. இதுதான் மேல் ட்ரால. அதுக்கப்புறம் கீழே இருக்க ட்ரா பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து 2 பார்ட்டிஷன் இருக்குது. ஒரு பார்ட்டிஷன் பார்த்தீங்கன்னா நான் வெஜிடபிள்ஸ்க்காக வச்சிருக்கேன், இன்னொன்று வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் ஐஸ்கிரீம்காக வச்சிருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரெஷ் பீஸு. இதெல்லாம் வந்து இதுலேயும் நான் வந்து மினிமலாக தான் வச்சுருப்பேன். ஃப்ரெஷ் பீஸ் வந்து நமக்கு சீசனில் தான் கிடைக்கும், அதனால வச்சுருக்கேன். முருங்கைக்காவும் இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக தான் ஃப்ரெஷ் முருங்கைக்காய் கிடைக்கும், அதனால நான் வந்து ஃப்ரோசன் வச்சுருப்பேன். அதே மாதிரி தேங்காவும் ஃப்ரோசன் வச்சிருப்பேன். சம்டைம்ஸ் வந்து நம்ம வாங்கிட்டு வர தேங்காய் நல்லா இருக்காது, எமர்ஜென்சிக்காக நான் ஃப்ரோசன் எப்பவுமே வச்சிருப்பேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃப்ரோசன் ஃப்ரூட் அண்ட் ஐஸ்கிரீம் வச்சிருப்பேன்.
ஐஸ்கிரீம் வந்து நான் ரொம்ப கம்மியாக தான் வச்சிருப்பேன். ஏன்னா நான் வந்து மிகப்பெரிய ஐஸ்கிரீம் ஃபேன். வாங்கி வச்சேன்னா கொஞ்சம் கண்ட்ரோல் இல்லாமல் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன டப்பா மட்டும் வாங்கி வச்சிருப்பேன். அதுக்கப்புறம் இந்த பேக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம லாக்டவுன் அப்போ வாங்கினது. எதுவுமே கிடைக்காது, ஸ்டாக் பண்ணோம் அப்படின்றதுக்காக இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கினது. இல்லைன்னா இந்த ஃப்ரோசன் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து எங்கள் ஃப்ரீசரில் எப்பவுமே இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா போம் வந்து சீசன்ல மட்டும்தான் கிடைக்கும். அதாவது நவம்பர் டிசம்பர் மாசம் மட்டும்தான் கிடைக்கும். அதனால நான் வந்து இந்த மாதிரி உரிச்சு நான் ஃப்ரீசர்ல போட்டு வச்சிருக்கேன். வேணுங்கிறப்பெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக நான் இந்த மாதிரி வச்சிருக்கேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்றேன். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்தேன் ஃப்ரீசர்ல வச்சு, நல்லா தான் இருந்தது. ஸோ அவ்வளவுதான். இந்த வீடியோவோட முக்கியமான நோக்கமே பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு காட்டுறதை விட ஃப்ரிட்ஜை வந்து எதுக்காக யூஸ் பண்ணோம், எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்றதை நான் சொல்லணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவே நான் எடுத்தேன். அது போக கொஞ்சம் ஆர்கனைசேஷன் டிப்ஸும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஹோப் அதெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பெரிய லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நெக்ஸ்ட் டைம் உங்களை மீட் பண்றேன். நன்றி.